ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு நித்யாஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஃபிஷ் ஃப்ரை மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு நான் வவ்வால் மீன் எடுத்திருக்கேன். முழு மீனாக தான் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி கோடு போட்டுக்குங்க, அப்போ தான் மசாலா கொஞ்சம் உள்ளே போகும். இதுக்கு ஒரு அரை எலுமிச்சப்பழம், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, இந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 பக்கமும் நல்லா தடவி ஒரு 15 நிமிஷம் மேரினேட் பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்கு முழு மீன் தான் நல்லாயிருக்கும். ஸோ எனி முழு மீன் நம்ம எடுத்து மேரினேட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஒரு பேனில் எண்ணெய் நல்லா சூடான பிறகு இதை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். தவா ஃப்ரை கிடையாது. 2 பக்கம் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஒரு 80% குக் ஆனால் போதும். இப்போ இந்த மிச்சம் இருக்கிற எண்ணெயில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போடுறோம். கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின வெங்காயம். மசாலா இது தான், வேறு எதுவுமே கிடையாது. வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். வெங்காயம் வேணாங்கிறவங்க டைரெக்டாகவே எண்ணெயில் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் மசாலா போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மீனை போட்டு பெரட்டி ஒரு 2 நிமிஷம் வச்சு இறக்கிடலாம். நான் இன்றைக்கி வெங்காயம் போட்டு பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் ஆட் பண்ணுறேன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். நம்ம ஆல்ரெடி 80% மீன் குக் பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டால் போதும். ஏன்னா மீல் ஆல்ரெடி நம்ம மேரினேட் பண்ணும்போது உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். எப்போவுமே மிளகாய்த்தூள் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் சிம்மில் வச்சு, அடுப்பை சிம்மில் வச்சு போடுங்க. இல்லைனா மிளகாய்த்தூள் கொஞ்சம் தீஞ்சிரும். ஒரு நிமிஷம் வதங்கின பிறகு கொஞ்சமாக இந்த மசாலா தேவையான அளவு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றணும். ரொம்ப ஊற்றிடாதீங்க, இல்லைனா தண்ணி ஆகிடும், குழம்பு மாதிரி வந்துடும். இந்த கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம என்ன பண்ணணும், இந்த மீனை வறுத்து வச்சுருக்கிற மீனை இதில் ஆட் பண்ணி இந்த மசாலா நல்லா கோட் ஆகிற அளவுக்கு ஒரு 2 to 3 minutes வச்சு எடுக்கணும். தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். மசாலா கோட் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 minutes மூடி போட்டு நீங்கள் வச்சுருங்க. கொஞ்சம் மசாலா நல்லா ஊறிடும். புளிப்பு தேவைப்படுறவங்க மேலே கொஞ்சம் லெமன் பிழிஞ்சிக்கலாம் கடைசியில். அருமையான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஃப்ரைட் ஃபிஷ் மசாலா ரெடி. இதை கொஞ்சமாக ஆனியன் வச்சு நம்ம தொட்டு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டியாவது இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.